பேப்பரமா படிடா. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோஷியல் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலாந்து பேப்பரில் இருந்து ரெஸ்டரேஷன் இங்கிலாந்து, அதாவது ரெஸ்டரேஷன் பீரியட். ரெஸ்டரேஷன் பீரியடில் என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருந்துச்சு, இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, ரெஸ்டரேஷன் பீரியட்க்கு அப்புறமா அதோட இம்பேக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த ரெஸ்டரேஷன் பீரியடோட டைம் லிமிட் எவ்வளோ அப்படின்னா 1660 1688 வரைக்கும் இந்த ரெஸ்டரேஷன் பீரியட் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? இங்கிலாண்டில் இந்த ரெஸ்டரேஷன் பீரியடில் என்ன ஆச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பியூரிட்டனிசம் வந்து பீக்கில் இருந்துச்சு. எல்லாருமே பியூரிட்டன்ஸாக மாறினாங்க. அந்த மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்ததுனால அதுக்கப்புறம் ரெஸ்டரேஷன் வரும்போது நிறையவே சேஞ்சஸ் இருந்துச்சு. ஏன்னா பியூரிட்டனிசம் வரும்போது பீப்புள் வந்து நிறைய விஷயத்த இக்னோர் பண்ணாங்க, நெக்லெக்ட் பண்ணாங்க. நிறைய தேட்டர்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து க்ளோஸ் பண்ணாங்க. என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சுது. நிறைய இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், இன்ஸ்டிடியூஷன்ஸ், தென் நார்மலாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயங்கள், கஸ்டம்ஸ், ரிச்சுவல்ஸ், இது எல்லாமே நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சது. எப்போ அப்படின்னா ரெஸ்டரேஷன் பீரியடில். இங்கிலாந்து வந்து கிங் ரூலிங் அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி சார்ல்ஸ் செகண்ட் இப்போ ரூலிங்க்கு வராரு. அப்போது இங்கிலாந்து இதே மாதிரி எல்லாம் பியூரிட்டனிசம்க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாறிட்டு வருது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே, பொலிட்டிக்ஸாக இருக்கலாம், மொனார்ச்சி, பார்லிமெண்ட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு நார்மலைஸ்ட் கண்டிஷன் வந்து இப்போ எல்லா இடமுமே வருது. எல்லாரும் பிஃபோர் பியூரிட்டனிசம் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ இந்த ரெஸ்டரேஷன் பீரியட்லேயும் எல்லாரும் நார்மலாக இருக்கிறாங்க. இந்த பீரியடில் பிஷப்போட ரூலிங்ஸ் எல்லாமே அகெயின் திரும்ப வருது. நிறைய ரிலீஜியஸ் புக்ஸ் எல்லாமே ரீஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதை பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரோட சோஷியல் லைஃபுமே நார்மலாக, நோபலாக, ஜென்டலாக எப்படி இருந்துச்சோ அது அகெயின் எல்லாருமே அதே மாதிரியான ஒரு லைஃப்பை லீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெஸ்டரேஷன் பீரியடில் ஆங்கிலிக்கனிசம், தோஸ் ஹூ ஆர் பிலாங் டு இங்கிலாந்து சர்ச்சஸ், இங்கிலாந்து சர்ச்சஸை ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த சர்ச்சஸில் வர்ஷிப் பண்ணுறவங்க எல்லாரையுமே ஆங்கிலிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த ஆங்கிலிக்கனிசம் வந்து அகெயின் அதை அட்ரெஸ் பண்ணுறாங்க. அப்பர் கிளாஸ் பீப்புள் அவங்களுக்கான ஒரு ரிலீஜியனாக அதை அகெயின் எடுத்துக்கிறாங்க. பியூரிட்டனிசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எரேஸ் ஆக ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க எதை ஃபாலோ பண்ணாங்களோ அகெயின் அதையே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த பாரிஸ் சர்ச்சஸாக இருக்கட்டும் எல்லாமே நார்மலைஸ் ஆகுது. ஆனால் இப்போ இந்த பாரிஸ் சர்ச்சஸை வந்துட்டு லோக்கல் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லும்போது லேண்ட் லார்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, லேண்ட் ஓனர்ஸ், அவங்க எல்லாருமே இந்த சர்ச்சஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சர்ச் அப்படின்னாலே அதை வந்து கிளர்ஜிமேன் தான் பார்த்துக்குவாங்க இல்லையா? ஆனால் இப்போது இந்த லேண்ட்லார்ட்ஸ் எல்லாருமே இந்த சர்ச்சுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கிளர்ஜிமேன், அதாவது பார்சன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பார்சன் அண்ட் ஸ்கொயர், ஸோ கிளர்ஜிமேன் அண்ட் ஆல்சோ இந்த லேண்ட் ஓனர்ஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கோல்டு வார் வந்து கிரியேட் ஆகுது. ரெண்டு பேரும் எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? தென் ஜோசப் அடிசன் அப்படின்ற ரைட்டர் கூட அவரோட எஸ்ஸேல, அதாவது சர் ரோஜர் அட் சர்ச் அப்படின்ற எஸ்ஸேல வந்து இந்த கோல்டு வாரை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. எப்படி பார்சன் அண்ட் ஸ்கொயர் ரெண்டு பேருமே ஒரு கோல்டு வார் இந்த ஒரு ஸ்டேட்லேயே அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் என்னென்னா, இந்த பார்சன் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த கிளர்ஜிமேன் எல்லாருமே இந்த லேண்ட்லார்ட்ஸ்க்கு வந்து எப்போவுமே ப்ரீச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதான் அவங்களோட ஒர்க் இல்லையா? அவங்க எல்லாருக்குமே ப்ரீச் பண்ணணும், நல்ல விஷயத்த சொல்லணுன்றது அவங்களோட ஒர்க். அந்த ஒர்க்கை அவங்க லேண்ட்லார்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் டாமினண்ட்டாகவே பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த லேண்ட்லார்ட்ஸ் எல்லாரும், ஸ்கொயர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்ற பேரில் சர்ச்சஸ் பக்கமே வரமாட்டுறாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு எதிராக அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தெரியல, இவங்க கடவுள்கிட்ட இருந்து தூரமாக போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களை பழி வாங்கணும், கிளர்ஜிமேனை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஸ்கொயர்ஸ், லேண்ட்லார்ட்ஸ் எல்லாருமே சர்ச் பக்கமே வர்றது கிடையாது. நெக்ஸ்ட்டு நான் கன்ஃபர்மிஸ்ட்னா யார் அப்படின்னா, தோஸ் ஹூ ஆர் திங்க் அண்ட் ஆக்ட் டிஃப்ரெண்ட்லி, மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறவங்க, டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணுறவங்க, பிஹேவ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்தையும் நான் கன்ஃபர்மிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தென் இந்த ரோமன் கேத்தலிக்ஸ் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாரையுமே பர்டிகுலராக லோக்கல் அண்ட் நேஷ்னல் கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துல இருந்தும் இவங்களை வெளியே அனுப்பிடுறாங்க. ஆல்ரெடி இந்த பியூரிட்டானிசமாக இருக்கட்டும் எல்லா ப்ராப்ளம்ஸ் வரும்போதும் இந்த ரோமன் கேத்தலிக்ஸை வந்து ஒதுக்கி வைப்பாங்க. அதே மாதிரி இந்த ரெஸ்டரேஷன் பீரியட்லேயுமே ரோமன் கேத்தலிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவங்கள கவர்மெண்ட் அண்ட் நான் கவர்மெண்ட், லோக்கல், இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்துமே அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க. தென் நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி இந்த பியூரிட்டனிசம் இருக்கும்போது யார் ரூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ அது நார்மலைஸ் ஆகும்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து நிறைய ஃபார்ம் பண்ணுறாங்க. பொலிட்டிக்கல் ஃபிகர்ஸ் நிறைய பேர் கிரியேட் ஆகுறாங்க. ஸோ இந்த டைமில் அப்பர் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே டிவைட் ஆகி அவங்களுக்குள்ளேயே நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் விக்ஸ் அண்ட் டோரிஸ் வந்து கிரியேட் ஆகுறாங்க. இந்த விக்ஸ் அண்ட் டோரிஸ் அப்படின்றதும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான். இதில் டோரிஸ் அப்படின்றவங்க வந்து கிங்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. விக்ஸ் அப்படின்றவங்க வந்துட்டு பார்லிமெண்ட் அண்ட் லேண்ட்லார்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இவங்க 2 பேருமே சப்போர்ட்டர்ஸ் தான். இவங்க 2 பேரும் தனித்தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. விக்ஸ் அண்ட் டோரிஸ் வந்து தனித்தனி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாக இருப்பாங்க. ஓகேவா? தென் இந்த ரெஸ்டரேஷன் பீரியடில் என்ன நடக்குது அப்படின்னா எக்ஸ்பிரிமெண்டல் சயின்ஸ் எல்லா இடமுமே சயின்ஸோட அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. எக்ஸ்பிரிமெண்டல் சயின்ஸ் இது மூலமாக என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா சயின்ஸை வச்சு அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரி, மெடிசன், இன்ஜினியரிங் இந்த மாதிரி எல்லா ஃபீல்ட்லேயுமே இவங்களால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வர முடியும், ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இவங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகுது. சயின்ஸ் வச்சு இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியும் அப்படின்றது இந்த செஞ்சுரியில் தான் அவங்களுக்கு தெரிய வருது. த ராயல் சொசைட்டி ஆஃப் சயின்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்போ ஃபவுண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 1662 வந்து இதை ஃபவுண்ட் பண்ணுறாங்க. கிங் சார்ல்ஸ் அண்ட் அவரோட கசனான பிரின்ஸ் ராபர்ட் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் மிஷனுக்கு வந்து ஒரு பில்லர் மாதிரி இருக்கிறாங்க. இதில் பிரின்ஸ் ராபர்ட் அப்படின்றவர் வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ இவரும் இதுக்கு வந்து ரொம்ப ஃபுல் சப்போர்ட் கொடுத்து ராயல் சொசைட்டி ஆஃப் சயின்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு இவர் ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருந்திருப்பார். இப்போது சயின்ஸ் அண்ட் ரிலீஜியஸ்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து கிரியேட் ஆகுது. நம்மளுக்கு எப்போ ரிலீஜியஸ் மேலே நிறைய டவுட் வரும் அப்படின்னா நம்ம சயின்ஸ் சைட் ரொம்ப போனோம் அப்படின்னா எல்லாத்தையுமே சயின்ஸாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளை தாண்டி ஒரு ஸ்பிரிட் இருக்குது, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குன்றதை நம்ம நம்ப மாட்டோம். எப்போ அப்படின்னா நம்ம சயின்ஸ் சைட் போயிட்டோம்னா. அதே மாதிரி எல்லாருக்கும் சயின்ஸ் நிறைய தெரியும் போது, நிறைய கிரேட் சயின்டிஸ்ட் எல்லாம் வரும்போது மக்களுக்கு ரிலீஜியஸ் சைட் மேலே இருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய சூப்பர் நேச்சுரல் எலிமெண்ட்ஸ் இருக்கும், நிறைய பிளாக் மேஜிக் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே அவங்க வந்து நம்புறதுலேருந்து வெளியே வராங்க. அது எல்லாத்தையும் கொஷின் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எப்படி வந்துச்சு, இது எல்லாமே எதுக்காக நம்ம வந்து ரிலீஜியஸ்ன்னு சொல்கிறோம், இது ஏன் சயின்ஸாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கம்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் அவங்க ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா இந்த பிளேகாக இருக்கட்டும், இல்லை ஃபயர் வர்றதா இருக்கட்டும், ஃப்ளட் வர்றதா இருக்கட்டும், இது எல்லாமே டிவைன் பனிஷ்மெண்ட். நம்ம பண்ண பாவங்களுக்காக கடவுள் நம்மளை பனிஷ் பண்ணுறாரு அப்படின்னு தானே எல்லாருமே இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கை. நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்றதுக்கும் காடுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஹியூமன் பண்ணுற விஷயத்தால தான் நேச்சர் வந்து இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே அவங்களுக்கு இந்த சயின்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வருது. ஸோ அவங்க நிறைய விச்சஸாக இருக்கட்டும், விச் கிராஃப்டாக இருக்கட்டும், பிளாக் மேஜிக் இது எல்லாத்துலேருந்தும் வெளியே வராங்க. இந்த மாதிரியான பீப்புள் எல்லாம் ரியல் கிடையாது, இவங்க எல்லாரும் மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்கன்ற எல்லா விஷயமுமே அவங்களுக்கு அப்போ தான் ஒரு ஐ ஓப்பனிங் செக்மெண்ட் மாதிரி எல்லாமே தெரிய வருது. தென் பியூரிட்டனிசம் அந்த பீரியடில் வந்து நிறைய தேட்டர்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த தேட்டர்ஸ் எல்லாத்தையும் அகெயின் ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அகெயின் அது எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதனால் என்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னா ப்ளே ஹவுஸில் தானே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ப்ளே ஹவுஸ்லலாம் ரூஃப் போட ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரூஃப் இருக்காது, ரூஃப் இல்லாமல் ஓப்பனர் ஆடிட்டோரியம் மாதிரி தான் இருக்கும். இப்போ அது எல்லாத்துக்குமே ரூஃப் போடுறாங்க. அதே மாதிரி ஸ்டேஜஸில் எல்லாத்துலேயுமே நிறைய ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ், கேண்டில்ஸ் இது எல்லாமே வச்சு ரொம்ப அப்படி பிரைட்டாக அந்த ஸ்டேஜை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. தென் நிறைய கர்டன்ஸ் போடுறாங்க, கலர்ஃபுல் கர்டன்ஸ் போடுறாங்க, கலர்ஃபுல் பெயிண்டிங், சீனரிஸ் எல்லாத்தையுமே கொடுத்து இன்னும் எவ்வளோ இன்னோவேட்டிவாக டெக்கரேட்டிவாக நம்மளால் ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டெக்கரேட்டிவாக ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேட்டர்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. தென் இன்னொரு முக்கியமான சேஞ்சஸ் என்ன அப்படின்னா இவ்வளோ நாளும் தேட்டர்ஸில் ஆக்ட் பண்ணுறவங்க மென்னாக மட்டும்தான் இருந்திருப்பாங்க. விமன் வந்து ஆக்ட் பண்ண மாட்டாங்க. விமன் ரோலையும் மென் தான் ஆக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா விமன் ரோலில் விமனே ஆக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது. ஓகேவா? ஸோ நிறைய நல்ல ஆக்டர்ஸ் க்ரியேட் ஆகுறாங்க, நிறைய ஆக்ட்ரஸஸ் க்ரியேட் ஆகுறாங்க. ஸோ இதனால எல்லாருக்குள்ளே இருக்கிற டேலண்ட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது.
தென் இதில் இருக்கிற ட்ராபேக் என்ன அப்படின்னா, சில ட்ராமாஸ் வந்து ரொம்ப வல்கராக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா யங்கர் ஜென்ரேஷனும் அதை வந்து பார்க்க முடியாத மாதிரி சம்டைம் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லா காமன் சிட்டிசனுக்கும் இந்த தேட்டர் அப்படின்றதையும் சொல்ல மாட்றாங்க. ஃபேஷனபிள் அண்ட் கோட் பீப்புளுக்கு மட்டும்தான், வெல்த்தியான டவுன் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த தேட்டர் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அதில் டெக்கரேட் பண்ணி நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களோ அது எல்லாமே ரிச் பீப்புளுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. தென் இதில் வந்து ரொம்ப வல்காரிட்டியான கண்டென்ட் கொடுக்குற அந்த ட்ராமாஸ் ப்ரெசென்ட் பண்ணுறதுனால யங் பீப்புளை அங்கே வந்து தேட்டர்ஸ்க்கு அலோவ் பண்ண முடியல. ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் வந்து ஸ்பாயில் ஆயிடுவாங்க அப்படின்றதுனால அலோவ் பண்ண மாட்றாங்க. இதில் கண்ட்ரி ஒய்ஃப் அப்படின்றத மோஸ்ட் வல்கரபிள் ப்ளே அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃபியூ இயர்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வந்துச்சு. ஏன்னா எல்லாருமே இந்த ப்ளேயை பார்க்கணும் அப்படின்றதுனால இது எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே வந்துச்சு. தென் இதுக்காக தான் சென்சார்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஸோ இந்த ரெஸ்டரேஷன் பீரியடில் தான் சென்சார்ஷிப் அப்படின்றத கொண்டு வராங்க. ஸோ இது மூலமாக லிட்ரேச்சருக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்னது போய் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் அவங்களால கொடுக்க முடிஞ்சுது. இப்போ ஒரு ப்ளே வந்து வல்காரிட்டி இருக்கிற ப்ளே அப்படின்னு கன்க்ளூட் பண்ணிட முடியாது. மேபி ஏதோ ஒரு போர்ஷன் வந்து அந்த மாதிரி இருக்கும். பட் அது ஓவரால் அந்த ப்ளேயில் வந்து ஏதாவது கண்டென்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பர்டிகுலர் பார்ட்டுக்காக அந்த ஹோல் ப்ளேயுமே நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால இந்த சென்சார்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மக்களை போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைசன்சிங் ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த பாஸ் பண்ணுறாங்க 1663. இந்த லைசன்சிங் ஆக்ட் பாஸ் பண்ணல அப்படின்னா யார் வேணால் என்ன ஒர்க்கை வேணால் பப்ளிஷ் பண்ணலாம், எப்போ வேணால் பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெர்மிஷன் இருந்திருக்கும். ஆனால் இப்படி ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நிறைய கிரேட் எப்பிக் எல்லாமே கிடச்சிது. பேரடைஸ் லாஸ்ட்டாக இருக்கட்டும், பேரடைஸ் ரீகெயின்டாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வர்த்தான நிறைய ஒர்க்ஸ் வந்து வெளிவர்றதுக்கு இது ஒரு நல்ல ரீசனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிறைய ப்ரைவேட் லைப்ரரிஸ் வந்து க்ரியேட் ஆச்சு. அந்த ப்ரைவேட் லைப்ரரிஸில் வேரியஸ் சைஸ் அண்ட் குவாலிட்டிஸில் பிளென்டி ஆஃப் புக்ஸை வந்து அவங்க செக்யூர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் அந்த லைப்ரரிஸ் எல்லாத்தையும் காட்டன் அப்படின்றது ஒரு ஃபேமிலி நேம். அந்த காட்டன் ஃபேமிலி தான் ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் அவங்க அதில் நிறைய ரிமார்க்கபிள் புக்ஸை வச்சுட்டு அதை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக பார்த்துட்டு வந்தாங்க. நிறைய பேருக்கு அது யூட்டிலைஸ் ஆகிற மாதிரி அந்த லைப்ரரிஸையும் அவங்க ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. தென் யோமேன் ஃபேமிலிஸ், இது காட்டன் ஃபேமிலி மாதிரி யோமேன் ஃபேமிலிஸ் இருந்திருப்பாங்க. இவங்க கிட்ட ரொம்ப லீஸ்ட் புக் ஷெல்ஃப் தான் இருந்திருக்கும். ஹையஸ்ட் குவான்டிட்டியில் இவங்களால புக் வச்சுருந்துருக்க முடியாது. பட் இருந்த அந்த லிமிட்டடான புக்குமே ரொம்ப நல்ல புக்ஸாக, மாடஸ்ட் கலெக்ஷனாக இவங்க வச்சுருப்பாங்க. தென் 1684 என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பப்ளிக் லைப்ரரியை லண்டனில் டென்னிசன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. இவ்வளோ நாளும் ப்ரைவேட் லைப்ரரிஸாக ஃபேமிலிஸ் ரன் பண்ணிட்டு இருந்த அந்த லைப்ரரிஸ்க்கு மத்தியில் ஒரு பப்ளிக் லைப்ரரி யார் வேணால் யூஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு லைப்ரரியை டென்னிசன் வந்து கிரியேட் பண்ணுறாரு. இவர் ஒரு கிளர்ஜி மேனாக இருந்திருப்பார். தென் ஆர்ச் பிஷப்பாகவும் மாறியிருப்பார். லண்டனில் கேண்டபரிஸில் இவர் வந்து பிஷப்பாகவும் மாறிடுறாரு. தென் இவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஹியூஜ் கோர்ட் யார்டை வந்து பில்ட் பண்ணுறாரு. ஓகேவா? அந்த கோர்ட் யார்ட் எப்படி செப்பரேட் பண்ணப்படுது அப்படின்னா, சென்ட் மார்ட்டின்ஸ்க்காக கட்டப்பட்ட ஒரு சர்ச். அந்த சர்ச்சில் அப்பர் பார்ட் வந்து லைப்ரரியாகவும் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒர்க் ரூமாகவும் இவர் வந்து அதை டிவைட் பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னா, இதை வந்து சர்ச்சாகவும் யூஸ் பண்ணிக்கணும், அதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு இடமாவும் இருக்கணும், புக்ஸ் ரீட் பண்ணி நாலேஜ் கெயின் பண்ணுற ஒரு இடமாவும் இருக்கணும், அட் த சேம் டைம் பாவர்ட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் தர்ற ஒரு இடமாவும் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு டிவிஷன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருப்பார். 1696, அதாவது ஒரு 8 வருஷம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு க்ளோரியஸ் ரெவல்யூஷன், அதாவது ஒரு பெரிய ஃப்ரீடம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்மால் ஸ்கொயர்ஸ் இருந்திருப்பாங்க இல்லையா, லேண்ட்லார்ட்ஸ் இருந்திருப்பாங்க இல்லையா. லேண்ட்லார்ட்ஸ் அப்படின்றப்போ ரொம்ப டூ ரிச்சாக இருக்கிறவங்க கிடையாது, சின்ன சின்ன லேண்ட் ஓனர்ஸாக இருந்திருப்பாங்க இல்லையா. அவங்க எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட ஓன் லேண்டில் அவங்க வந்து ஃபார்மிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எக்கனாமிக்கல் சிச்சுவேஷன் வந்து கொஞ்சம் அன்ஃபேவராக இருக்கும்போது, அவங்களுக்கு நாட் ஸ்டேபிளாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கான லேண்டில் அவங்களே ஃபார்மிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 2 லார்ஜஸ்ட் செக்ஷன் தான் இருக்கிறாங்க. ஒன்று யார் அப்படின்னா, அவங்களோட லேண்டில் அவங்களே கல்டிவேட் பண்ணுறவங்க. இன்னொன்று யார் அப்படின்னா, வேஜ், அதாவது
வீக்லி ஏர்ன் பண்ணுவாங்க இல்லையா, ஒர்க் பண்ணிவிட்டு ஏர்ன் பண்ணுவாங்க இல்லையா அவங்க. அதாவது அக்ரிகல்ச்சர் ஒரு பக்கம் நடக்குது, இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்ஸ் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த சொசைட்டியில் 2 டிவிஷன் தான். ஒன்று அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் பண்ணுறவங்க, இன்னொன்று இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களோட டே டு டே லைஃப் லீட் ஆகிட்டு இருக்குது. யாருமே ரொம்ப ரிச்சாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் ஏர்ன் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அந்த பீப்புள் எல்லாருமே ஒரு ஸ்டேபிளான ஒரு டயட்டில் இருந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து பிரெட், பியர் அண்ட் மீட் இது எல்லாத்தையும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேபிளான ஒரு டயட் அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த ஸ்மால் லேண்ட் ஓனர்ஸ் அவங்க ஃபார்ம் பண்ணதை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மீட் வந்து ஒரு லார்ஜ் பார்ட், எல்லாரோட இங்கிலீஷ் பீப்புள் எல்லாரோட சாப்பாட்லேயுமே கண்டிப்பாக இந்த மீட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் லார்ஜ் பார்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே மீட் வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ half ஆஃப் த பாப்புலேஷன், half ஆஃப் த பீப்புள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீட் வந்து டெய்லி எடுத்துக்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு half என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீக்லி ட்வைஸ் மட்டும் அந்த மீட் எடுத்துக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் சைடில் என்னென்ன சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா, இவங்க இந்த பியூரிட்டன் பீரியடில் இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல. நிறைய ஸ்போர்ட்ஸ் கிளப், ஆடிட்டோரியம்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. எதுக்காக? இந்த சண்டேஸை வந்து நம்ம ரொம்ப ஹோலியாக வர்ஷிப் பண்ணணும், சண்டேஸில் வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் பார்த்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக க்ளோஸ் பண்ணாங்க. பட் இப்போ அந்த கேம்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் கேம்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பேட்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேர்டு இருக்குது, அந்த பேர்டை வந்து ஷூட் பண்ணுறது அவங்களோட ப்ரிவிலேஜாகவே நினச்சாங்க. ஸோ அங்கே இருக்கிற நிறைய ஸ்குவேர்ஸ் லேண்ட் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி ஹண்டிங்லாம் போக ஆரம்பித்தாங்க. தென் நெட்டிங் ஆஃப் த பேர்ட்ஸை வந்து இந்த நெட்டெல்லாம் போட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி அவங்க முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதை அகெயின் இப்போவும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தென் ஃபாக்ஸ் ஹண்டிங்குமே பாப்புலராக ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேர் ஃபாக்ஸ் ஹண்டிங்க்கெலாம் போக ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி டீர் அண்ட் ஃபாக்ஸை வந்து ஹண்ட் பண்ணுறதை விட ரேபிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரேபிட்ஸை வந்து ஹண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஹவுண்ட் அப்படின்றது வந்து ஒரு டாகு, அந்த டாக் வந்து ஹண்டிங்காக ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸ் எல்லாம் வச்சு நிறைய பேர் வந்து அந்த ஹண்டிங்லேயே அவங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. பாவர்ட்டியில் இருக்கிற பீப்புள் எல்லாருமே ஹண்டிங்க்கு நார்மலாக ஜென்ரலாக எப்படி போவாங்களோ அப்படி போவாங்க. பட் ப்ரொஃபஷ்னலாக இதை வந்து ஹண்டிங்கை வந்து கண்டிப்பாக போனால் நம்ம எதையா பிடிச்சிட்டு வரணும் அப்படின்ட்டு மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கான ப்ராப்பரான ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணிட்டு அந்த ஹவுண்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டாகை கூட்டிட்டு ஹார்ஸில் ரைடிங் போய் தான் அவங்க வந்து ஹண்டிங் எல்லாமே பண்ணுறாங்க. இதே மாதிரி ரெஸ்லிங், பாக்ஸிங், ஸ்வாட் ஃபைட்டிங், புல், பியர் பேட்டிங், நிறைய ரஃப் அண்ட் டஃப்பான ஃபைட்ஸும் இருந்திருக்கு. அஸ் வெல் அஸ் ஃபுட்பால், இந்த மாதிரி எல்லா கேம்ஸ்லையுமே எல்லாருமே டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. காக் ஃபைட்டிங் வந்து ஏர்லியர் பீரியடில் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்துச்சோ அதே மாதிரி இப்போவுமே அது ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு கேமாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. தென் ஹார்ஸ் ரேசிங்காக இருக்கட்டும், எல்லாமே இந்த ராயல் பீப்புளுக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி பார்க்குறாங்க. தென் ஓவராலாக பார்க்கும்போது இந்த சென்ட்ரலில் இருக்கிற கண்ட்ரீஸ் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கிறாங்க. ரெஸ்ட் ஆஃப் த கண்ட்ரீஸை விட சென்ட்ரல் பார்ட் இருக்கும் இல்லையா, இந்த இங்கிலாண்டில் சென்ட்ரல் பார்ட்டில் இருக்கிற பீப்புள் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப புவரஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது கம்பர்லேண்ட் அப்படின்ற இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப பாவர்ட்டியில் இருக்கிறாங்க. தென் நார்த்தன் கண்ட்ரீஸ் வந்து பாவர்ட்டியில் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயமா எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா அவங்கக்கிட்ட பிக்கஸ்ட் கோல் மைன்ஸ் இருக்குது அண்ட் டெக்ஸ்டைல் மில்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ லக்ஸரியான விஷயங்கள் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும்போது எப்படி அவங்க இன்னும் பாவர்ட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. தென் 2 நேஷ்னல் கெலாமிட்டிஸ் வந்து ரெஸ்டரேஷன் பீரியடில் நடக்குது. ஒன்று என்ன அப்படின்னா பிளேக், தென் கிரேட் ஃபயர். இந்த பிளேக் வந்து 1665 வருது. நியர்லி 1/5 ஆஃப் லண்டன் பாப்புலேஷன் வந்து இதனால டெஸ்ட்ராய் ஆகிடுச்சு, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. தென் கிரேட் ஃபயர் வருது 1666. நெக்ஸ்ட் இயரே ஒரு கிரேட் ஃபயர் வருது. ஆல்மோஸ்ட் 5 days வந்து அந்த ஃபயர் இருக்குது. ஸோ இதனால நிறைய சர்ச்சஸ், பில்டிங், சிட்டிஸ் இது எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகுது. இவ்வளோ நிறைய இழப்புகள் இருந்தாலும் இதை ஒரு நல்ல விஷயமா அவங்க பார்க்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, லண்டன் சிட்டியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி வித்தின் அ ஃபியூ இயர்ஸ், அதாவது ஆல்மோஸ்ட் 4 to 5 இயர்ஸில் லண்டனை வந்து ரொம்ப மாடர்னாக, ரொம்ப இன்னோவேட்டிவாக, க்ரியேட்டிவாக அவங்க வந்து
அந்த பில்டிங்ஸாக இருக்கட்டும், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப மாடர்னாக மாற்றிட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி அந்த டிசாஸ்டரை கூட அவங்க பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதான் ரெஸ்டரேஷன் இங்கிலாந்து. எல்லாருக்கும் இந்த டாபிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த டாப்பிக்கில் வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.